ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் நிறைய சீனி கிழங்கு வந்து வச்சுருந்தோம். ஸோ அது எல்லாத்தையும் தான் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். காலையிலேயே எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா மண்ணை தோண்டிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. என்னதுன்னு பார்த்தா சீனி கிழங்கு பறிச்சிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ சரின்னு நம்மளும் போய் பார்க்கலாம் என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் இடத்துல தான் நாங்கள் வந்து வச்சுருந்தோம். பட் ஆனால் அது வந்து ஃபுல்லாக படர்ந்து கொஞ்சம் பாதி ஏரியா ஃபுல்லுமே சீனி கிழங்கு தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே கிழங்கு இருக்காது, சில இதில் மட்டும்தான் கிழங்கு இருக்கும். ஸோ கொஞ்சம் இதை மட்டும் நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து பிடுங்கி எடுத்துருந்தோம். நல்லா தோண்டி மண்ணெல்லாம் எடுத்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கிழங்கு வச்சுருந்துச்சு. இதுக்கு முன்னாடியும் ஒரு டைம் நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அப்படியே நாங்கள் வந்து பறித்து கழுவி சாப்பிட்ருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. 1/2 கிலோ அளவில் வந்து இருந்துச்சு. ஸோ அதை தான் நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவிச்சு தான் சாப்பிட போகிறோம். சீனி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா அவிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து நல்லா அவிஞ்சு மாவு மாதிரி இருக்கும். உங்களுக்கு சீனி கிழங்கு பிடிக்கும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.